ஹாய் டியர், நான் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வெலாசிட்டியோட ஒமேகா 3 பற்றி தான் சொல்ல போகிறேன். ஒமேகா 3 வந்து செம்ம ரிசல்ட் கொடுத்துச்சு எனக்கு. காலையில் ஏந்திரிக்கனாலே பெரிய போராட்டமாக இருக்கும். பேக் பெயின் பிரச்சனை, பேக் பெயின் அதிகமாக இருந்துச்சு எனக்கு. கால் வலி, முட்டி வலி, உடம்பு ஃபுல்லாகவே வந்து ரொம்ப பெயினாக இருக்கும் எனக்கு. அப்புறம் ஒமேகா 3 நான் வந்து இப்போ 4 மாசமாக எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் ஒமேகா 3 வந்து டெய்லியுமே சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் 2 எடுத்துக்கிறேன். செம்ம ரிசல்ட் கொடுக்குது எனக்கு. இப்போ வந்து உடம்பு வந்து லேசாக ஃபீல் பண்ணுறேன். நான் எந்த வலியுமே, எந்த கை கால் முட்டி வலி, பேக் பெயின் எதுவுமே இல்லை. பாதம் வந்து ரொம்ப வலிக்கும் எனக்கு. பீரியட்ஸ் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கை கால் முட்டி வலி, பேக் பெயின், அடிவயிறு ரொம்ப வலிக்கும். பாதம் வந்து ரொம்ப வலிக்கும். ஒரு சேர்ல உட்காந்து நம்ம ஏந்திரிச்சு நான் நிற்கனாலே கொஞ்சம் நேரம் ஆகும். ரொம்ப செம்ம வலிக்கும். அதுக்கப்புறம் ஒமேகா 3 எடுத்து நான் தொடர்ந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் செம்ம ரிசல்ட் கொடுத்துச்சு எனக்கு. இந்த பெயின்ன்றது இப்போ எனக்கு இல்லவே இல்லை. செம்ம ரிசல்ட், செம்ம ஆக்டிவாக இருக்கிறேன். செம்மையாக வந்து ஒமேகா 3 வந்து எனக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்குது. எனக்கு பேக் பெயின், உடம்புல இருக்கிற எல்லா வலிக்குமே வந்து எனக்கு வந்து வெலாசிட்டி வந்து செம்ம ரிசல்ட் கொடுத்துச்சு டியர். யாருமே மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி நியூட்ரிஷேக் வந்து டெய்லியுமே வந்து லோவாக ஃபீல் பண்ணேன். நான் எனர்ஜி வந்து ரொம்ப லோவாக இருந்துச்சு. அப்போ வந்து வெலாசிட்டி எடுத்துக்கிட்டேன். வெலாசிட்டி வந்து செம்ம ரிசல்ட் கொடுத்துச்சு. ஃபுல் டே வந்து இப்போ எனர்ஜியான ஆரோக்கியமாக இருக்கிறேன்னா வெலாசிட்டியோட நியூட்ரிஷேக்கும் வெலாசிட்டியோட ஒமேகா 3 மட்டும் தான். டியர்ஸ் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே ஆர்டர் பண்ணிடுங்க. எல்லாருமே ஆரோக்கியமாக ஹெல்த்தாக இருங்க. தேங்க்யூ.